ஹாய் யூஎஸ். நம்ம இப்போ என்னென்னா ஒரு பிளெண்டர் மிஷின் வாங்கியிருக்கோம். இது எதுக்குன்னா நம்ம குக்கிங் வீடியோ போடுறதுக்கு. குக்கிங் வீடியோனா கேக் செய்கிறதுக்கு. அது என்னென்னு நம்ம பார்த்துடலாம். அதோடய மாடல் பார்த்துருப்பீங்க. 7 ஸ்பீடு, ஈஸி டு ஹோல்டு. இதில் ஒரு 5 இது பண்ணலாம் நம்ம. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் மிக்சரு, 7 ஸ்பீடு கண்ட்ரோலு, 4 அட்டாச்மெண்ட் இருக்குது, சேஃப்டி பட்டன் இருக்குது, அப்புறம் ஆன் ஆஃப் சுவிட்சு, ஹேண்ட் மிக்சர் வித்து அட்டாச்மெண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அது என்னென்ன பிளேடுன்னு பார்த்துருக்கீங்க, பார்த்துங்க. அதோடய மாடலுக்கு இந்த மாடல் தான் எடுத்திருக்கேன். 220 வால்ட்டு, 50 ஹெச். ஓப்பன் பண்ணலாம் நம்ம. ஓப்பன் பண்ணியாச்சு. பிளேடு பார்த்துக்குங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த பிளேடு. பார்த்தீங்கன்னா தெரியும், வளைச்சாலும் வளையாது. 2 பிளேடு இருக்குது. ரெடிக்கும் அதுக்கப்புறம் இன்னொரு பிளேடு இருக்குது. இதுவும் பாருங்கள், இது வெயிட்டாக இருக்குது. பார்த்தீங்களா, தட்டினா அதே மாதிரி டபுள், எல்லாத்துலேயும் 2 தான். பார்த்துக்குங்க. உங்களுக்கு இது எப்படி கனெக்ட் பண்ணுறங்கிறது காட்டுறேன். பார்த்துங்க, இதுதான் அது 7 ஸ்பீடு. 7 ஸ்பீடுனா ஒவ்வொரு ஸ்பீடாக போகும். அதான் சுவிட்சு. நீங்கள் அது தகுந்த இது பண்ணிக்கலாம். பார்த்துங்க, நான் சொன்ன 220, 240 வால்ட்டு. வாட்டரில் யூஸ் பண்ணக்கூடாது போட்டிருக்கு. வாட்டர் யூஸ், அதாவது வாட்டரில் போட்டு கழுவக்கூடாது. பார்த்துங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் ஃபிட் பண்ணுறது. ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஃப்ரெஷ் பண்ண போது உள்ளே போய் கிளிக் ஆகி இதாகிக்கும் நல்லா. இது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நான் காட்டுறேன், பாருங்கள். பார்த்துக்குங்க, ஆன் பண்ணுறேன். ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா. ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்கள். போட அதிகமாக ஸ்பீடு வரும். குறைக்கிறதா இருந்தால் குறைச்சிக்கலாம். நல்லா இருக்குங்களா. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசானில் தான் வாங்கினேன். ரேட்டு கம்மி, வெறும் 699 தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.